பாழா போன தேசம் என்கின்ற அடையாளத்தை பியூலா என்று மாத்துகின்றார். பியூலா என்றால் அர்த்தம் திருமணம். திருமணம் என்றால் ஒரு உடன்படிக்கை, தேவனோடான உடன்படிக்கை. மனிதர்கள் உடன்படிக்கையை உடைக்கலாம், மனிதர்கள் உடன்படிக்கையில் இருந்து விலகலாம், ஆனால் தேவன் உடன்படிக்கையிலிருந்து விலகாதவர். அவர் எங்களையும் எங்களுடைய சூழலையும் ஆசீர்வதித்து அவர் சொல்லுகிறார், நான் உங்கள் பேரில் மகிழ்ச்சியாய் இருக்கிறேன் என்று சொல்லி. இன்றைய நாள் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய காரியம், ஒருவேளை எங்களை சுற்றி நடக்கின்ற ஒரு சூழ்நிலையினாலேயோ ஒரு போராட்டத்தினாலேயோ எங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எங்களை நிராகரித்து எங்களை ஏமாற்றி எங்களை உதறுகிறதுனால எங்களுடைய பெருமதி எங்களுக்கு தெரியாமல், எங்களுடைய உண்மையான அடையாளம் தெரியாமல் இந்த இடத்திலே நாங்கள் வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, எங்களுடைய அடையாளம் அவருடைய கரத்திலே இருக்கின்ற ராஜரீக கிரீடமாக இருக்கின்றது. அவரினாலே அன்பு செய்யப்பட்டு அவரினாலே மகிழ்ச்சி களி கூறுகிறவர்களாக நாங்கள் இந்த இடத்திலே இருக்கின்றோம். அந்த காரியத்தை யாருக்குமாக நாங்கள் விட்டே கொடுக்க கூடாது. யார் எங்களிடத்தில் என்னத்தை சொன்னாலும், எதை விதைத்தாலும் எங்களுடைய இருதயத்தில் இந்த நிச்சயம் மட்டும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.